வணக்கம். என்னோட பேர் தாமோதரன். நான் விருதுநகர் விருதுநகர்லேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் வரலாட்டிங்கிற கிராமத்திலேருந்து வந்திருக்கிறேன். 1995 மாடல் மஹிந்திரா ஜீப் ஒன்று நான் வாங்கி அதை அப்படியே வேலைக்கு விட்டுருக்கிறேன். இப்போ அந்த வண்டியை நான் டெலிவரி எடுக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறேன். எனக்கு நான் என்ன எதிர்பார்த்தனோ அந்த எதிர்பார்ப்பு இந்த வண்டிக்கு எனக்கு கிடச்சிருக்கு. அதனால் உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி இங்கே இருக்கிறவங்களும் எனக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்து இந்த வண்டியை எனக்கு அதாவது ஒரு புது வண்டிக்கு இணையாக இது ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த வகைக்கு இந்த ஏசியன் மோட்டார்ஸில் உள்ள அத்தனை பேருக்கும் நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக நான் இன்றைக்கி வண்டியை நான் டெலிவரி எடுக்கிறேன்.